வெல்கம் டு சித்தூஸ் டைரி. நான் உங்கள் சித்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான நேச்சுரல் ஹேர் கண்டிஷ்னர் தாங்க. இந்த ஹேர் கண்டிஷ்னர் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களோட ஹேர் வந்து நல்லாவே சில்கி க்ளாஸி டெக்ஸ்சராக தான் வருங்க. ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போடலாம். நீங்கள் வந்துட்டு ஷாம்பு மட்டும் டெய்லி நீங்கள் பாத் பண்ணுறீங்கள, ஹேர் பாத் பண்ணுறீங்களோ, ஹேர் வாஷ் பண்ணும்போது நீங்கள் வந்துட்டு ஷாம்பு மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு டேரெக்டாக நீங்கள் வந்துட்டிங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், உங்கள் முடி வந்துட்டு நிறையவே ஸ்ப்ளிட் அண்ட் ப்ளஸ் ரொம்பவே ட்ரை ஹேர் லுக் நல்லாவே அப்பியரன்ஸ் நல்லாவே இருக்காதுங்க. நீங்கள் கண்டிப்பாக குளித்ததுக்கப்புறமா ஒரு கண்டிஷ்னர் அப்ளை பண்ணிவிட்டு வந்தால் தான் உங்கள் ஹேருக்கு வந்துட்டு நல்லாவே ஒரு அப்பியரன்ஸ் கிடைக்கும். ஸ்ப்ளிட் அண்ட் கூட இல்லாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா க்ளாஸி அண்ட் சில்கியான லுக் கொடுக்கறதுக்கு இந்த ஹேர் கண்டிஷனர் ரொம்பவே முக்கியங்க. ஸோ நான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வந்துட்டு நேச்சுரல் ஹேர் கண்டிஷ்னர் தாங்க. சத்தியமாகவே சூப்பரான ஒரு வருன்னு சொல்லலாம். இதை நான் அப்ளை பண்ணி பார்த்ததுக்கப்புறமா தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். சரி வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருட்கள் ஒன்லி 2 இன்க்ரீடியன்ட்ஸ் தாங்க. அது ரொம்ப ஈஸியாகவே உங்கள் வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருள் தான். என்ன பொருள்னால், ஃபஸ்ட் வந்துட்டு உங்களோட தேங்காய் பால் தாங்க. செகண்ட் இன்க்ரீடியன்ட் வந்துட்டு அலோவேரா ஜெல், உங்களோட கத்தாழை தாங்க. இந்த 2 பொருளை வச்சு நம்ம இந்த பேக்கை இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட் நீங்கள் வந்துட்டு ஒரு க்ளீனான ட்ரைடான ஒரு கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா அந்த ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி நல்லா அதில் வந்துட்டு லிட்லாம் இருக்கணும். ஸோ நம்ம வந்துட்டு அதை ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி ஒரு வந்துட்டு கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்துட்டு தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஒரு 5 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து உங்களோட அலோவேரா ஜெல் உங்களுக்கு வந்துட்டு வீட்டில் கிடைக்கலன்னா நீங்கள் கடையில் உள்ள அலோவேரா ரெடிமேடு பேக் கூட வாங்கி இது ரெண்டையுமே நல்லாவே கலக்கி விட்டுக்குங்க. நல்லாவே ஸ்டிர் பண்ணி கலக்கி விடுங்க. அதற்கு அப்புறம் நீங்கள் இது ஆப்ஷனல் தாங்க, சுத்தமாக ஆப்ஷனல் தான். விட்டாமின் இ கேப்சூல், ஆமாங்க, இபியான் 400 விட்டாமின் இ கேப்சூல், பச்சை கலர் கேப்சூலுங்க. இது வந்துட்டு எல்லாமே ஃபார்மசிஸ்ட் கடையில் இல்லைன்னா உங்களுக்கு எல்லா கடையிலுமே கிடச்சிரும். அதோட ப்ரைஸ் கூட ஒரு ஸ்ட்ரிப் வந்து 27 ருபீஸ் தாங்க. ஸோ ரொம்ப சீப்லி உங்களுக்கு கிடச்சிரும். இந்த விட்டாமின் இ கேப்சூல் வந்துட்டு எல்லாருக்குமே நான் சொல்லலை, யார் வந்துட்டு ரொம்பவே அவங்க ஹேர் வந்து ரொம்ப டேமேஜ்டாக இருக்கோ, ஸ்ப்ளிட்டன்ஸ் நிறையா இருக்குதுன்னு நினைக்கிறீங்களோ, இல்லை வந்துட்டு ரொம்ப வந்து ஹீட் அப்ளையன்சஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, சப்போஸ் வந்து டெய்லி நீங்கள் வந்து ட்ரையர் யூஸ் பண்ணுறீங்க, இல்லைன்னா ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ணுறீங்க. ஸோ அது மாதிரி பர்சன்ஸ் வந்து நீங்கள் ஆப்ஷனலாக வந்து விட்டாமின் இ கேப்சூல் நீங்கள் அந்த மிக்சரில் சேர்த்துக்குங்க. அதுவே வந்து ஒரு 4 கேப்சூல்ஸ் நீங்கள் சேர்த்துக்கலாம். 4 கேப்சூல்ஸ் எடுத்து 3 கேப்சூல்ஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஸ்டிர் பண்ணுங்கள். ஸ்டிர் பண்ணிவிட்டு இதோட லீடை வச்சு க்ளோஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை ரெஃப்ரிஜரேட்டரில் நல்லா ஒரு 2 to 3 ஹவர்ஸ்க்கு நல்லா நீங்கள் விட்டுருங்க. 2 to 3 ஹவர்ஸ் ஆனதுக்கப்புறமா நீங்கள் அந்த கண்டெய்னர் எடுத்து வெளியில் திறந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு க்ரீமி டெக்ஸ்சரில் வந்துட்டு உங்களோட ஹேர் கண்டிஷ்னர் ரெடியாக இருக்குங்க. இந்த ஹேர் கண்டிஷ்னரை நீங்கள் வந்துட்டு 2 வீக்ஸ்க்கு ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்க. இது கெட்டு போகாது. 2 வீக்ஸ்க்கு மேலே போனால் இது கெட்டு போகும். அதுக்கு கூட நீங்கள் வந்துட்டு 2 வீக்ஸ் வரைக்குமே நீங்கள் வந்துட்டு இதை வந்துட்டு ரொம்ப சூடான இடத்துலையுமே இல்லை அதில் தண்ணி கிண்ணிலாம் போட்டு மிக்ஸ் பண்ணி அப்போல்லாமே நீங்கள் வைக்கக்கூடாது. நல்லாவே வந்து ஒரு ஹைஜீனாக வந்துட்டு நீங்கள் நல்லா ஒரு க்ளீனான ட்ரையான வந்து ஸ்பூனில் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் அந்த இந்த கண்டிஷ்னர் எடுத்துகிட்டு மற்றதை நீங்கள் மூடி அப்படியே ரெஃப்ரிஜரேட்டரில் வச்சிடணுங்க. அப்படி நீங்கள் ஹைஜீனாக நீங்கள் எல்லாமே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அது ஒர்க் அவுட் ஆகும். 2 வீக்ஸ்க்கு இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாதீங்க. ஒரு 2 வீக்ஸ்க்கு வைக்கிற அளவுக்கு நீங்கள் வந்துட்டு இந்த கண்டிஷ்னரை ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இந்த கண்டிஷ்னரை நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறமா நல்லாவே ஷாம்பு போட்டு நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி ஒரு ஹேர்பல் ஷாம்பு கூட பார்த்துருக்கோம். அந்த பவுடரை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா கூட நீங்கள் வந்துட்டு இந்த ஹேர் கண்டிஷ்னரை அப்ளை நல்லா வந்துட்டு 4 ஸ்டாண்ட்ஸ் எடுத்துகிட்டு நல்லா முடிய 4 ஸ்டாண்ட்ஸாக செப்ரேட் பண்ணிக்கிட்டு சிங்கிள் பை சிங்கிளாக யூஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும்.
உங்கள் ஹேர் சாஃப்ட் அண்ட் சில்க் நல்லா க்ளாஸி அண்ட் நல்ல பிரைட்னிங்கான லுக் தாங்க கிடைக்கும். நல்லா டேமேஜ்டு ஹேர் எல்லாமே க்யூர் பண்ணி கொடுத்துரும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெமெடி ட்ரை பண்ணி பாருங்கள். நானுமே இந்த பேக்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைச்சனால தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். சூப்பரான ஒரு ரிசல்ட் தாங்க இது கொடுக்குது. ஸோ நீங்கள் வந்து எப்போவுமே வந்துட்டு உங்கள் ஹேருக்கு வந்துட்டு கெமிக்கல்ஸே யூஸ் பண்ணிக்கிட்டே நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. நீங்கள் ஏன்னா ரொம்ப கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறதுனால தாங்க ஹேர் ஃபால் ப்ராப்ளம்ஸ்லாம் வருது. ஸோ வந்துட்டு உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது நீங்கள் கொஞ்சம் வீட்டில் ஃப்ரீயாக கிடைக்கும்ல, அந்த டைமில் நீங்கள் வந்துட்டு இது மாதிரி கொஞ்சம் பெனிஃபிஷியலான ஹெர்பல் ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் எல்லாருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். அப்போனா என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாருமே கடைக்கு போகிறாங்க. கடைக்கு போய் இந்த கெமிக்கல்ஸை வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கனால தான் உங்களுக்கு ஹேர் லாஸ் ப்ராப்ளம், அது மாதிரி டேமேஜ்டு ப்ராப்ளம், இப்படி நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துக்கிட்டு இருக்குங்க. இதே நம்ம முன்னோர்கள் பாருங்கள், எல்லாமே அவங்க வந்து ஹெர்பல் ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணனால தான் இப்போ கூட பாருங்கள் நிறைய வயசான தாத்தா பாட்டிக்கெல்லாம் வந்துட்டு இப்போவுமே நல்ல ஹெல்த்தியான ஸ்ட்ராங்கான ஹேர் இருக்குது. அது எதனால் இருக்குன்னா, ஏன்னா அவங்களோட பீரியடில் அவங்க லைஃப் பீரியடில் வந்துட்டு அவங்க நிறையவே ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணனால தான் இன்னமும் அவங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜி லுக், எல்லாத்துலேயுமே நல்ல எனர்ஜெட்டிக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் அவங்க பண்ணிட்டு வராங்க. ஸோ அதனால நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக இந்த ஒரு ஹெர்பல் ஹேர் கண்டிஷ்னர் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். கிடைச்சிச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக 100% கிடைக்கும். நீங்கள் எனக்கு ரிசல்ட் கிடைச்சதுக்கப்புறமா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, until this is bye from Unga Chittu.